கிறிஸ்துவுக்கென அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்துகிறேன். புதிய நாளின் கிருபைகளை தேவன் கொடுத்து தாங்குவாராக. ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது பரிசுத்த யோவான் எழுதின நற்செய்தி நூல் 12ஆம் அதிகாரம் 24வது வசனம். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், கோதுமை மணியானது நிலத்தில் விழுந்து சாகாவிட்டால் தனித்திருக்கும், செத்ததேயாகில் மிகுந்த பலனை கொடுக்கும். ஒரு விதையின் தன்மைகள் எப்படி என்பதை அதனுடைய நோக்கங்களை வைத்து ஆண்டவர் இங்கே வரையறுக்கிறார். இறைவனுடைய படைப்பில் புல் பூண்டுகளை முளைப்பித்த ஆண்டவர், விதைகளை உண்டாக்கின ஆண்டவர், விதையை கொண்டு சாதிக்க விரும்புகிற காரியத்தையும் இங்கே வலியுறுத்துகிறார். விதை என்று சொல்லும் பொழுது இந்த ஒரு வார்த்தைகளே முடிந்து விடுவது அல்ல. நான் சமீபத்தில் கேரளா சென்றிருந்த பொழுது அந்த ஒரு கடையில் இந்த விதைகளை வாங்கினேன், சில பூச்செடி விதைகள்லாம். அவற்றிலே அந்த விதையை எதற்கு முன்பதாக விதைக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு குறியீடு வைத்திருந்தார்கள். என்ன குறியீடு? அந்த விதை உற்பத்தியான காலம், இது விதைத்தால் நல்ல பலனை தரக்கூடிய காலம், இரண்டுக்கும் இடைப்பட்ட காலம். ஒருவேளை அதற்கு பின்பதாக விதைக்கக்கூடாது, விதைக்கலாம், ஆனால் எதிர்பார்க்க பலன் கிடைக்காது. செடியிலிருந்து விதை வந்த உடனேயே நாம் விதைக்கலாமா? விதைக்கலாம், ஆனால் எதிர்பார்க்கிற பலன் இருக்காது. ஒரு விதை என்று சொன்னால் அதனுடைய பயணம் மிகவும் கடினமானது, மிகவும் கடினமானது. ஒரு விவசாயி அல்லது ஒரு ஃபார்மிங் செய்கிற மக்கள் அதை எடுத்து அந்த பாதையை அதை பக்குவப்படுத்தி சரியான தரமுள்ள விதைகளை தெரிவு செய்து அந்த உறக்க நிலை காலத்தையும் அதற்கு கொடுத்து அது எப்பொழுது விதைத்தால் அது பலன் கொடுக்கும் என்பதை அறிந்து அதை பக்குவப்படுத்தும் பொழுது அந்த விதையின் பயணம் இனிமையாகவும் பாடுகளின் ஊடாக கடந்து வந்தாலும் பலன் தரக்கூடிய ஒன்றாகவும் அது காணப்படும் என்பதில் எந்த ஐயங்களும் இல்லை. பாருங்கள், விதையை கொண்டு வந்த நாம் வெறுமையாக பாறையிலே போடுவதில்லை, அதை பக்குவப்படுத்த நிலத்தில் அதை செய்கிறோம். அது நீர், நிலம், காற்று, வெளி, ஒளி என்று சொல்லி இந்த 5 விதமான காரியங்களை உள்ளடக்கி அழுத்தத்தினூடாக அது வெப்பத்தை பெற்று அது விதை முளைக்க ஆரம்பிக்கிறது. அது பூமிக்கு கீழே வேர் போகும் பொழுதும் பாடுகள் உண்டு, பூமிக்கு மேலே துளிர் வரும் பொழுதும் பாடுகள் உண்டு. அந்த விதை விதையாக காணப்படுமே என்று சொன்னால் அது சரியான முறையிலே பக்குவப்பட்டு வரும் பொழுதுதான் அது பதங்களை கொடுக்கிற ஒன்றாய் காணப்படுது. ஆண்டவர் இங்கே சொல்லும் பொழுது பாருங்கள், நிலத்தில் விழுந்து சாகாவிட்டால் என்று சொன்னால் தன்னுடைய தன்மையை இழக்காவிட்டால், அது தன்னுடைய தன்மையை இழந்துதான் அது பலன் தர வேண்டும். தன்னுடைய தன்மையை இழந்து பலன் கொடுக்க முற்படும் பொழுதுதான் அது சரியான நிலையிலே வருகிற. ஆண்டவரும் கூட இந்த உலக வாழ்க்கை ஏற்றுக்கொண்டவர், பாடுகளை சுமந்தவர், சிலுவையிலே ரத்தம் சிந்தினவர், மரித்தவர், தன் நிலைகளை இழக்கும் பொழுதுதான் நமக்கு நித்திய ஜீவனை தரும்படியாக அவர் உயிர்த்தெழுந்த ஆண்டவராய் காணப்படுகிறார். ஆண்டவர் விதையாக நம்மை உருவாக்கி இருக்கிறார். நம்மை கொண்டு பல விதைகளை, உயிரோட்டமுள்ள விதைகளை, சத்துவமுள்ள விதைகளை, சாட்சியுள்ள வாழ்க்கையை அவர் காண விரும்புகிறார். அன்புக்குரிய விசுவாச கூட்டத்தாரே, என் தேவன் என்னை விதையாய் வைத்திருக்கிறார். இந்த விதையின் பயணத்தில் பாடுகளும் நெருக்கங்களும் இடர்பாடுகளும் சோர்வுகளும் தொய்வுகளும் உண்டு. நான் என்னை இழக்கும் பொழுது என் தேவனுடைய கனிதரும் திராட்சை செடியாக என் வாழ்க்கை மலரும் என்பதில் ஐயமில்லை என்று சொல்லி நம்பிக்கையோடு அடியெடுத்து வைப்போம் என்று சொன்னால், வெற்றி சிறந்த ஆண்டவர் நம்மை இந்த உலகத்தில் விதையாய் வைத்து அநேகருக்கு பலர்ந்திர மக்களாய் மாற்றுவார் என்பது ஐயமில்லை. அந்த கிருபைகளை தேவன் கொடுத்து நம்மை தாங்குவாராக. ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த எங்கள் அன்பின் ஆண்டவரே, நீர் தந்த இந்த நாளிலும் கூட நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கரத்தின் விதைகளாக பாடுகளின் ஊடாக கடந்து வந்து
எங்களை இழந்து நீர் விரும்புகிற கனிகளை தர எங்களுக்கு உதவி செய்யும். உடைய பிரசன்னம் எங்களை வழிநடத்தட்டும். இயேசுவில் ஜெபிக்கிறோம், ஜெபக்கல் பிதாவே, ஆமேன்.